Hi friends, welcome back to our channel பசியும் ருசியும். கொடைக்கானல் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்பொழுது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸ், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பொழுதுமே நம்ம ரெகுலர் கண்டென்ட் குக்கிங் தான். சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அதையும் பார்த்து ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகலாம். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூமில் இருந்து காரில் கிளம்பினோம். ஒரு 10 மினிட்ஸுக்கு தான் ரோடு கடைகள் அப்படி இருந்தது. அதுக்கப்புறமே நம்ம ஃபாரஸ்ட் வியூ ஸ்டார்ட் ஆகிடுது. ரொம்ப அருமையாக இருந்தது. பனி மூட்டமாக இருந்தது. போக போக பனி மூட்டம் அதிகமாக இருந்தது. ரெண்டு சைடுமே மரங்கள், உயர்ந்த மலைகள், டிஃப்ரெண்ட்டான வியூஸ் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. காட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு சைலண்ட் வேலி அப்படின்னு ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. அந்த பள்ளத்தாக்கை பார்க்கறதுக்காக ஒரு ஓவர் வியூ பார்க்கலாம், உள்ளெலாம் இறங்க முடியாது. அதை பார்க்கறதுக்காக டிரைவர் என்ன சொன்னார், நீங்கள் இங்கே தான் இருக்குது லெஃப்ட் சைடில், நான் காரை நிறுத்துறேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். காரை நிறுத்தின உடனே நான் வந்துட்டு டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தேன். ஓப்பன் பண்ண கதவை ஒரு மங்கி வந்து என் மடியில் ஏறி உட்காந்துருச்சு. இதெல்லாம் நான் வீடியோ எடுக்க முடியல, பட் இதை நான் சொல்கிறேன். ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு மடியில் உட்காந்துனே. அப்புறம் வந்துட்டு லைட்டாக நான் மூவ் பண்ணோடனே பேக் சைடில் போயிட்டு அதுக்கப்புறமா டிரைவர் அண்ணா வந்து கார் கதவை திறந்து விட்டார். அதுக்கப்புறம் வெளியில் ஓடிடுச்சு. மங்கி வெளியில் போனதும் நாங்கள் டோர்லாம் லாக் பண்ணிவிட்டு காருக்குள்ளே உட்காந்துருந்தோம். அந்த சமயத்தில் கார் மேலே ஃபுல்லாக உட்காந்துருந்தது. மங்கீஸ் ஒரு 5-6 இருக்கும் உட்காந்துருந்தது. இந்த சைடும் அந்த சைடும் எட்டி பார்த்தது. அப்புறமா நாங்கள் வந்து வாழைப்பழம் இல்லை, முறுக்கு, அந்த பிஸ்கெட் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது, கடலை மிட்டாய் இதெல்லாம் வந்துட்டு டிரைவர் அண்ணாட்ட கொடுக்க சொன்னோம். அவர் லைட்டாக ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு. எல்லாமே கடன்னு சாப்பிட்டுச்சு எல்லா மங்கியும். ஸோ அதுதான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு. மங்கிக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து முடித்த பிறகு மங்கி அப்படியே தான் உட்காந்துருந்தது கார் மேலே. நாங்கள் கொஞ்சம் தூரம் காரை மூவ் பண்ணோமே, இறங்கி சைடில் உட்காந்துட்டு. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா அந்த சைலண்ட் வேலி பார்க்கறதுக்காக போனோம். இதுதான் அந்த சைலண்ட் பள்ளத்தாக்கோட வியூ. ரொம்ப சூப்பராக இருந்தது. தூரத்தில் சலசலன்னு அருவி ஓடிட்டு இருக்க மாதிரி ஒரு சவுண்டு, அதே மாதிரி பறவைகளோட சவுண்டு, இந்த மாதிரி டிஃப்ரெண்டான சவுண்ட்லாம் அங்கே கேட்க முடிஞ்சுது. தொடர்ந்து காட்டுக்குள்ளே பயணிக்க ஆரம்பித்தோம். கொஞ்ச தூரத்தில் கேப் வேலி, அதாவது கேப் பள்ளத்தாக்கு வந்தது. அதில் வந்து நம்ம டாப்பில் நின்றுட்டு நம்ம கேப்பை கழட்டி கீழே டவுனில் விட்டெறிஞ்சோம் அப்படின்னா அது திரும்பவும் மேலே நம்மக்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாங்க, டிரைவர் அண்ணா. பட் வந்து ஃபுல்லாக பனி இருந்ததுனால அதை எங்களால் ட்ரை பண்ணவும் முடியல, வீடியோவும் எடுக்க முடியல. ஆல்மோஸ்ட் காட்டுக்குள்ளே வந்துட்டோம். செக் போஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. அது வரைக்கும் தான் நம்ம வந்துட்டு கார் எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் நம்ம நடந்து போய் என்ஜாய் பண்ணலாம், பார்க்கலாம் எல்லாத்தையும். இந்த கார் நிறுத்துகிற இடத்துலேயே லெஃப்ட்டில் வந்துட்டு ஒரு முருகன் கோயில் இருந்தது, ரொம்ப பழமையான முருகன் கோயில். ஸோ ஃபஸ்ட்டு முருகன் கோயிலுக்கு போனோம். இதுதான் அந்த முருகன் கோயில். ஒரு குட்டி ஆஞ்சநேயரும் கூட இருந்தார் ஃப்ரண்ட்டில். படி ஏறி போகிற மாதிரி இருந்தது. போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். பொதுவாக கோயிலுக்கு போனாலே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே யாருமே இல்லாத காட்டில் ஒரு அருமையான கோயில், அதுவும் முருகன் கோயில், ரொம்ப சூப்பராக திருப்தியாக இருந்தது. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் இந்த காட்டுக்குள்ளே நம்ம வந்திருக்கோம். முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் காட்டுக்குள்ளே நம்ம நடந்து போகணும். கொஞ்சம் டவுனாக க்ரீனிஷாக ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. பனி அந்த நேரத்துலையும் காலையில் 9 o'clock பனி சூப்பராக இருந்தது. யாருமே இல்லை. நாங்கள் ஃபஸ்ட்டாக அங்கே போயிட்டதுனால எங்கள் ஃபேமிலி மட்டுமே இருந்தோம். காட்டுக்குள்ளே பயங்கர த்ரில்லிங்காக இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போன பிறகு கொஞ்சம் ஸ்டெப்ஸ் மேடாக வந்தது. நான் மட்டும் தனியாக வாக் பண்ணேன். ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஒரு டவுனில் crocodile லேக் இருந்தது, அதையும் போய் பார்த்தோம். அங்கே நிறையா டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷன்ஸ் இருந்தது, அங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம். ஃபாரஸ்ட்குள்ளே வந்து காரில் இருந்து இறங்கின உடனே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பர்சன் வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே போங்க, ரைட்டில் டவுனில் வந்துட்டு crocodile லேக் இருக்கும், அதிலலாம் வந்துட்டு இறங்காதீங்க, crocodile இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குறாங்க. இதுதான் அந்த லேக்கோட ஃபுல் ஓவர் வியூ. ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் கொடைக்கானல் போனால் கண்டிப்பாக இந்த ஃபாரஸ்ட்டில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கிட்டு போங்க. மன்னவனூர் சுழல் சுற்றுலா மையத்துக்கு போனோம். இது ஒரு பெரிய ஏரியாவாக, ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டாக அல்லது ஒரு பெரிய பள்ளத்தாக்கா ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. ரொம்ப தூரம் வாக் பண்ணி போன பிறகு பரிசல் போட்டிங் இருந்துச்சு, அதுலேயும் என்ஜாய் பண்ணோம். ட்ரக்கிங் இருந்தது, நாங்கள் போகலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சைட்லலாம் வந்துட்டு அருவி, பக்கத்தில் போயிட்டு அதை வந்து அந்த நீரோடைய போய் பார்த்தோம். அருவியிலேருந்து வர நீரோடைய ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. இதுக்கு தனியாக என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு, அப்புறம் போட்டிங்க்கும் டிக்கெட் இருந்தது. எல்லாத்தையுமே வாங்கிட்டு உள்ளே போனோம்.
போட்டிங் போய் என்ஜாய் பண்ணோம். நிறைய ஸ்டில்ஸ்லாம் எடுத்துட்டோம். இது ஆக்சுவலி ரேபிட் ஷெட்டுக்கு பக்கத்தில் இங்கே நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்லாம் இருந்துச்சு. நாங்கள் நிறைய ஸ்டில்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இது வந்து கொஞ்சமாக செம்மறியாடு நின்றுது, எல்லாம் உள்ளே இருந்தது அந்த சைடாக. அதனால் எங்களால் ஃபோட்டோஸோ வீடியோஸோ அதை எடுக்க முடியல. கொஞ்சமாக இதை மட்டும் எடுத்திருக்கேன். இது அங்கே ரேபிட் ஷெட்டில் இருக்கக்கூடிய ரேபிட்ஸ். நாங்கள் வீடியோ எடுக்கிற சமயத்தில் அதுக்கு வந்து ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இலையெல்லாம் வாங்கி வாங்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. நிறைய கலரில் முயல் இங்கே இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக முயலை பார்க்க முடிஞ்சது. இங்கேயும் ஹார்ஸ் ரைடு இருந்தது. இந்த பிளேஸில் ஹார்ஸ் ரைடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்ம ஹார்ஸ் ரைட் பண்ணிக்கிட்டே அந்த ஓவர் வியூவாக சுற்றி பார்க்கும்பொழுது ரொம்ப மலைப்பாக இருந்தது, ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் பொழுது கொடைக்கானல் போய் இதே மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள். வணக்கம்.